மீனுக்கு தூண்டில் போட போய் கோடி போய் மாட்டிச்சுன்னு நினைக்காதீங்க. மீனை விட டேஸ்டான ஒரு மேட்டர் சிக்கி இருக்கு. எப்போதும் போல சண்டே ஃபிஷிங் போயிருந்தேன். ரொம்ப நேரமா மீனே மாட்டாம இருந்தது. அப்புறம் ஜாக்பாட் அடிச்ச மாதிரி இந்த திருக்க மீன் மாட்டுச்சு. இது வந்து ரெட்டிகுலேட்டட் விப் ரே. இந்த விப் அப்படின்னா என்னன்னா, நம்ம தமிழ் படத்துல நிறைய பஞ்சாயத்து சீன்ல இந்த சாட்டையை பார்த்துருப்பீங்க. இந்த திருக்க மீனோட வாலும் இந்த சாட்டை மாதிரி தான் இருக்கும். அதனால தான் விப்ரே. இந்த வாலில் தான் பார்த்தீங்கன்னா விஷம் இருக்கிற முள் இருக்கும். அதனால இந்த மீனை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு சமைச்சு கொடுக்குற அக்கா அவங்களே கட் பண்ணி க்ளீன் பண்ணி சூப்பராக ஒரு குழம்பு வச்சு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு பார்க்கும்போது ஒரு பன்னீர் டேஸ்ட்டில் இருந்தது. எலும்பும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. நீங்கள் இதுக்கு முன்னாடி திருக்க மீன் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.